ஹலோ காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்லையே முதல் முறையாக தி மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் அன்பாக்சிங், அதாவது ஒரு டெக் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போட்ட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 44,466. நாங்கள் நேரில் போய் வாங்கும்போது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42,500க்கு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹெச்பியோட ஒரு லேப்டாப் தான். அண்ட் இதோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா AMD Ryzen 3 அண்ட் 512GB சாலிட் ஸ்டேட் ட்ரைவும் இருக்குது அண்ட் 8GB RAM இருக்குது. அண்ட் இதில் ஒரு ஸ்பெஷலான திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மைக்ரோசாஃப்டோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரீயாகவே தராங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா தெர்மாகோல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரீசைக்கிளபிள் கார்போர்ட் யூஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அழகாக பேக் பண்ணி தராங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா சார்ஜர். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் ஒரு பேப்பர் கார்டில் அழகாக தராங்க. ஸோ தட் நம்ம அதை பார்த்து அழகாக நம்ம செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே சும்மா தான் நான் காட்டியிருக்கேன். அண்ட் இப்போ நம்ம லேப்டாப் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது அண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பீஜமுடு டான் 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 டான். அண்ட் அந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிளாத்லாம் வச்சு சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம சின்னதாக லேப்டாப் பற்றி பார்த்தாச்சு. லேப்டாப் கேரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவசியமான ஒரு ப்ராடக்ட் வந்து அது வந்து ஒரு பேக் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹெச்பியோட பேக் தான். இந்த கவரில் பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் மவுஸ் அண்ட் அந்த மவுஸ் பேட் வந்து கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி தான். நம்மளுக்கு வந்து மவுஸ் மட்டும் வந்து நம்ம கேட்டு வாங்கணும். பட் மற்றபடி மீதி எல்லாமே அவங்களே ஃப்ரீயாகவே, அதாவது காம்ப்ளிமெண்ட்ரியாகவே தந்துடுவாங்க. 1000 rupees ஒர்த் பேக் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரீயாக தராங்க. ஒரு ஃப்ரண்ட் ஜிப் அண்ட் ஒரு பேக் ஜிப் வந்து தராங்க. அண்ட் நல்லா ஸ்பேஷியஸாகவே சூப்பராகவே இருக்குது. அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா மவுஸ் பேட். இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக தராங்க. அண்ட் அடுத்தது மவுஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி தான். 399 ஒர்த் ருபீஸ் மவுஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக தராங்க. இப்போது ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம். அண்ட் டைப் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த கீபேட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருந்தது. ஜஸ்ட் சும்மா பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் போயிட்டு நம்மளோட சேனல் ஹரிணி ஐடியா அப்படின்னு சர்ச் பண்ணி சும்மா ஜஸ்ட் எப்படி ஒர்க் செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக தெரில அப்படிங்கிறதுனால நான் என்ன டைப் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிணி ஐடியா அப்படின்னு தான் நான் டைப் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அண்ட் இதோட ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி, கிளார் அடிக்கல. அண்ட் அப்படியே நான் கீபேடை வந்து அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா அதோட பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் சில்வர் கலரில் ரொம்ப பார்க்க சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய். ஸ்டே டியூன் ஃபார் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ். பாய்.